பீஸ் புலாவ் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு குக்கர் வச்சுக்கிறோம். அதில் 3 இல்லை 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றியாச்சு. நெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்க்குறோம். இதுக்கப்புறம் மற்ற மசாலா பொருட்களையும் சேர்த்துடலாம். 2 பட்டை, 3 கிராம்பு, 1 ஏலக்காய். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுடலாம். ஸ்பைசஸ்லாம் கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சியை சேர்த்துக்கலாம். இஞ்சியை வந்து நீளமாக கட் பண்ணிக்கோங்க, நல்லா மெல்லிசாக இருக்கிற மாதிரி. இது கூடவே பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுட்டு அதையும் நம்ம இது கூடயே சேர்த்துக்கிறோம். வெங்காயம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக கேஷ்யூஸ் சேர்க்குறோம். கேஷ்யூஸ் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பட்டாணியோட கேஷ்யூஸும் நம்ம சாப்பிடும்போது நம்ம வாயில் படும்போது ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும், அதனால நான் சேர்க்குறேன். இப்போது கூடவே அது கூட பட்டாணி சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பட்டாணி கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் அரிசி சேர்த்தாச்சு. நம்ம பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். புலாவ், பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு பாஸ்மதி ரைஸில் பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்குறோம். இது ஆல்ரெடி ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சுட்டு இப்போ அது கூட சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மெதுவாக உடையாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கோம், அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அரிசி உடையாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது 1/2 எலுமிச்சம் பழத்தோட ஜூஸ் எடுத்து அதை புலாவில் சேர்க்க போகிறோம். குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பாஸ்மதி ரைஸ்க்கு பொதுவாகவே சீக்கிரமாக வேகக்கூடிய தன்மை இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கலாம். அரிசியை ஊற வேற வச்சுருக்கோம், அதனால் இன்னும் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ ஒரு விசில் வந்தாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வந்திருக்கு. பாஸ்மதி ரைஸ், பட்டாணி எல்லாமே நல்லா குக்காகி வந்திருக்கு. கடைசியாக அது கூட ஸ்ப்ரிங் ஆனியனும் கொரியாண்டர் லீவ்ஸும் சேர்த்துக்கிறோம். ரைஸ் உடையாத அளவுக்கு மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. வாவ், பாஸ்மதி ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக தனியாக நிற்குது. இப்போ இது ஒரு ஹாட் பேக்கில் மாற்றி வச்சுட்டு சூடாக நம்ம சர்வ் பண்ணலாம். எம்ஜிஎஸ் கிச்சனுக்கு இதனால் வரை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு 200 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னொரு எம்மி ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.